விநாயகர் சதுர்த்திக்கு பூரண கொழுக்கட்டை செய்கிறப்பவே எனக்கு வந்து இந்த சீயை சாப்பிடணும்னு திடீர்னு ரொம்ப டெம்ட் ஆகிடுச்சு அந்த பூரணத்தை பார்த்ததுமே. அதனால நேற்றுக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸை வந்து சுசியமே வந்து ரெடி பண்ணிட்டேன். கடலை பருப்பை நல்லா வேக வச்சுட்டு சர்க்கரை பாகெல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் மாதிரி தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி டைமில் மட்டும் தான் செய்வோம். அதில் வந்து இந்த சீயமும் ஒன்று. பட் இன்னும் 1.5 மாதம் இருக்குது, அது வரைக்கும் அப்படியே டெம்டிங்காகவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஈவினிங்கே பண்ணிட்டேன். அம்மா வீட்டில் வந்து சீயமோட கோட்டிங் வந்து மைதா மாவில் தான் போடுவாங்க. ஆனால் என்னோடய மாமியார் வீட்டில் வந்து உளுந்தும் பச்சரிசியும் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா மையாக ஆட்டி அதில் வந்து போடுவாங்க. மைதா மாவுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மைதா மாவு சீக்கிரமாக ட்ரை ஆகிடும், இது சீக்கிரமாக ட்ரை ஆகாது. அப்புறம் அது வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்கும், இது அவ்வளோவா எண்ணெய் குடிக்காது. ஈவினிங் வரைக்குமே ரொம்ப ட்ரை ஆகாமல் அதே மாதிரியே கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் மைதா மாவை கம்பேர் பண்ணும்போது. ஈவினிங் சூப்பராக சிஎம் ரெடி பண்ணிவிட்டு சூடாக ஒரு இஞ்சி டீயோடு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸை சூப்பராக முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.